ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் நிறைய விதமான நிறைய விசித்திரமான உயிரினங்கள்லாம் வாழ்ந்துட்டு வருது. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அந்த மாதிரி தான் ரொம்ப யூனிக்கான உயிரினங்கள் அப்படின்னு சொல்லப்படுற தனித்துவம் வாய்ந்த பறவைகள், விலங்குகளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் தமிழ் சோஷியல் ஃபேக்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது காக்கப்போ அப்படின்னு சொல்லப்படுற இந்த பறவை. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனால் இந்த பறவையை நம்ம எங்கேயோ பார்த்தா மாதிரியே இருக்குல்ல? ஆமாங்க, இதை பார்க்கறதுக்கு நம்ம ஊரில் இருக்குமே பேரட் அதே மாதிரி இருக்குல்ல? ஆமாம், ஏன்னா இந்த பறவை வந்து பேரட் இனத்தை சேர்ந்து தான். ஆனால் இந்த பறவையால் பறக்க முடியாது, குதிக்க தான் முடியும், தாவி தான் போகுமா கண்ட, பறந்து போவாதான். இதுக்கு ரெக்கை இருந்தாலும் இது ரொம்ப லாங்குக்கு பறக்காது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு 2 மீட்டர் 3 மீட்டர் அப்படி தான் பறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பறவை வந்து உயரமாக பறக்காமல் வெறும் தரையிலே தாவி போகிற தொட்டு நிறைய வேட்டையாட விலங்குகிட்ட மாட்டி அழிஞ்சிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உயிரினமும் வந்து உலகத்திலேயே காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு உயிரினம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ நிறைய அழிஞ்சிக்கிட்டே வருதான். இந்த உயிரினம் வந்து நிறைய கம்மியாகிட்டே வருதுன்ட்டு விலங்கியல் ஆர்வலர்கள் வந்து சொல்லிட்டு வராங்க. இப்படி இந்த மாதிரி உயிரினங்கள் வந்து அழிஞ்சிக்கிட்டே வர்றப்போ நம்ம எப்படி அதை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதிரி வீடியோலாம் போடும்போது நீங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பறவைகள்லாம் வந்து இருக்குது, இதை வந்து காப்பாற்றணும் அப்படின்ட்டு நம்ம நிறைய பேர் ஷேர் பண்ணோம்னா அது ஓரளவுக்கு அது பலன் தரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆர்கிட் மேண்டிஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இலைப்பூச்சி. இந்த இலைப்பூச்சியை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட ஐ பட்டன் மேலே தர மறக்காமல் அங்கே போய் பாருங்கள். இது வந்து ரொம்ப யூனிக்கானது, ரொம்ப விசித்திரமானது அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இலைப்பூச்சியும் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி பூ மாதிரி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இதை பார்த்தாவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? நம்மளுக்கே தோணும் இது பூ தான் அப்படின்ட்டு. ஆனால் அந்த அளவுக்கு இது வந்து ஏமாத்துமா? பூ மாதிரியே அதோட கலர் இருக்கும். இதனாலேயே அதை தேடி வர வண்டுகள்லாம் டக்குன்னு பிடிச்சி சாப்பிட்ருமா. இதை பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? இதை பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்கணும்னு நினச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக்கை போடுங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓட்சன் அப்படின்னு சொல்லப்படுற கோழி மாதிரியே இருக்கிற மிகப்பெரிய பறவை. இந்த பறவையை நான் இது வரைக்கும் பார்க்கலப்பா, இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். அதனால தான் இந்த கண்டென்ட் வீடியோவை எடுத்து போட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் யாருன்னா எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பறவை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல காடுகளில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக எந்த இடத்துன்னு பார்த்தீங்கன்னா அமேசான் காடுலேயும், அது மட்டும் இல்லாமல் தென்னாப்பிரிக்காவிலும் தான் இந்த பறவைகள் வந்து காணப்படுது. இந்த பறவை என்ன யூனிக்காக இருக்குது? ஒரு வேளை கோழி மாதிரி பெருசாக இருக்க தொட்டு போட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கு தலைக்கு மேலே ஒரு முடியாக இருக்குல்ல கொண்ட, இதுதான் அதோட சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழியில் வந்து ஒரு சில உயிரினங்களை மட்டும்தான் வந்து பெருமையாக பேசியிருப்பாங்க, அதுக்கு வந்து பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இதுக்கு பேர் வச்சதும் கிரேக்க மொழியில் தான். இதனால தான் இந்த பறவை வந்து ரொம்ப யூனிக்கானது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவில் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த பறவையோட ரெக்கையில் 2 பக்கமும் நகை இருக்க மாதிரி 2 நகை இருக்குமா. மற்ற எந்த பறவைக்கிட்டுமே இல்லாத ஒரு தனித்துவமானது இதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா எந்த பறவைக்குமே அதோட ரெக்கையில் வந்து நகமே இருக்காது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ப்ரோஸ்கிஸ் மங்கி. இந்த மங்கி பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக விசித்திரமாகவும் இல்லை? ஆமாங்க, நம்ம நார்மலாக நம்ம ஊரில் இருக்கிற மங்கி, நம்மளுக்கு தெரிஞ்ச மங்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும் ஃபேஸு. ஒரு சிலதுக்கு மட்டும்தான் வால் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இந்த மங்கியை பார்க்குறதுக்கே ஃபேஸு மட்டும் இல்லாமல் அதோட மூக்கும் வித்தியாசமாக இருக்குல்ல? இதனால தான் இந்த வீடியோவில் இந்த குரங்கு வந்து இடம்பெற்றிருக்கு. மற்ற குரங்கெல்லாம் தண்ணியில் விழுந்தால் தத்தளிக்கும், ஆனால் இந்த குரங்கு வந்து தண்ணியில் விழுந்தால் சூப்பராக நீச்சல் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வாயிற இடம், அந்த மாதிரி அந்த வாயிற இடத்துக்காக தானே அது தயார் பண்ணி வச்சுருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசான் காடுகளில் வந்து அந்த நதிகளில் நிறைய உயிரினங்கள், அதாவது முதலை மாதிரியான உயிரினங்கள் நிறைய இருக்குது. இதனாலே இதுங்க தண்ணியில் கீழே விழுந்துச்சுன்னா கண்டிப்பாக நீச்சல் அடிச்சே தான் தீரணும். இதுக்கு குட்டியாக இருக்கும் போதே நீச்சல் கற்றுக்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி வந்து இதுங்க தண்ணியில் இறங்காதான். சப்போஸ் எப்போவாது கீழே விழுந்துட்டா மட்டும்தான் இந்த பயத்துக்காக அதுங்க நீச்சல் கற்று வச்சிருக்குது. இதனாலேயே இந்த குரங்குல வந்து நம்மளோட வீடியோவில் இடம் வச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பைடர்னாவே நம்மளை பொறுத்த வரைக்கும் பூச்சிகளை மட்டும்தான் பிடிச்சி சாப்பிடுவோம் அப்படின்னு தோணும். ஆனால் இந்த சிலந்தி பார்த்தீங்கன்னா மீன்களை பிடிச்சி சாப்பிடுமா. இதனால தான் இந்த சிலந்திகளுக்கு அமேசான் ஜியான் ஃபிஷிங் ஸ்பைடர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? ஒரு சிலந்தி வந்து மீனை பிடிச்சி சாப்பிட்றதா? ஆமாங்க, இது உண்மை தான். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும். இந்த ஸ்பைடர் வந்து எப்படி மீன்களை பிடிக்குங்க, வித்தின் செகண்டுக்குள்ளே அந்த மீனை டக்குன்னு பிடிச்சிது. இதுதான் இதோட தனித்துவம்.
நம்ம நிறைய ஸ்பைடர்களை பார்த்துருப்போம், எல்லாமே வந்து பூச்சி சாப்பிட்டுட்டு இருக்கும், இல்லை ஒரு கொசு அந்த மாதிரி ஏதாவது பிடிச்சி சாப்பிடும். ஆனால் இந்த ஸ்பைடர் ஸ்பெசிஃபிக்காக மீன்களை தான் வேட்டையாடி சாப்பிடுமா. மீனோட மேல் பரப்புலேயே அப்படியே அமர்ந்துகிட்டே இருக்கும். மீன் கிட்ட வந்தோடனே டக்குன்னு வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே கைஸ், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்து உங்களை பார்க்குறேன். இது உங்கள் தமிழ் சோசியல் ஃபேக்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. பாய்.